மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் போட்டிகளில் இந்தியர்களின் சாதனை. சரிங்களா? அதாவது 4 வகையான டென்னிஸ் கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள் இருக்குது. ஆஸ்திரேலியன் ஓபன், பிரெஞ்சு ஓபன், விம்பிள்டன் மற்றும் யுஎஸ் ஓபன். இந்த டென்னிஸ் போட்டி தொடர்களில், கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் போட்டி தொடர்களில் முதல் முறையாக ஓகேவா இந்த கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வென்ற இந்தியர் அப்படிங்கிற சாதனை படைத்தவர் மகேஷ் பூபதி அவர்கள் 1997ல வின் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி அதிக எண்ணிக்கையில் கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வென்ற இந்தியர் அப்படிங்கிற சாதனை படைத்தவர் லியாண்டர் பயஸ் அவர்கள். மறக்கக்கூடாது. அப்போ ஃபர்ஸ்ட் பட்டம் மகேஷ் பூபதி. அதிகப்படியான கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வென்றவர் யாருமா? நம்முடைய லியாண்டர் பயஸ் அவர்கள். லியாண்டர் பயஸும் மகேஷ் பூபதியும் இணைந்து ஆடவர் இரட்டையர் பிரிவுல நிறைய சாதனை படைச்சு இந்த பட்டங்களை வின் பண்ணியிருக்கிறாங்க. சரியா? அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு நபர் சானியா மிர்சா அவர்கள். சரியா? இந்த சானியா மிர்சா அவர்கள் தான் இந்தியாவிலிருந்து பெண்கள் பிரிவில் கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வென்ற ஒரே இந்திய வீராங்கனை. மொத்தம் 6 கிராண்ட் ஸ்லாம் பட்டங்களை வின் பண்ணி சாதனை படைச்சிருக்காங்க மகளிர் இரட்டையர் மற்றும் கலப்பு இரட்டையர் பிரிவுகளில். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான நபர் ரோகன் போபண்ணா. ரோகன் போபண்ணா அவர்கள் ஒரு சாதனை படைச்சிருக்கிறாங்க. உலகத்திலேயே 43 வயதில், அதாவது அதிக வயதில் கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வென்று சாதனை படைச்சாங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டிற்கான ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்த சாதனை படைச்சாங்க ரோகன் போபண்ணா அவர்கள். இந்த 4 பேருமே தற்போது டென்னிஸ் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றாலும் சரித்திர சாதனைகளை டென்னிஸ் போட்டியில் படைத்தவர்கள் லியாண்டர் பயஸ், மகேஷ் பூபதி, ரோகன் போபண்ணா மற்றும் சானியா மிர்சா அவர்கள். மறந்துடாதீங்க. சரியாமா? இன்றைய பதிவிற்கான கேள்வி, டென்னிஸ் போட்டியில் சரியா கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் போட்டியில் பட்டம் வென்ற முதல் இந்தியர் யார்? அதிகப்படியான கிராண்ட் ஸ்லாம் பட்டங்களை வென்ற இந்தியர் யார்? அதே மாதிரி கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வென்ற ஒரே இந்திய வீராங்கனை யார்? இதற்கான பதிலை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கம்மா.